ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தூதுவளையில் வடை எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். தூதுவளையை இது போல் நம்ம வடையாக செஞ்சோன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க தூதுவளை வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தூதுவளையில் கிறிஸ்பியான வடையை நம்ம செஞ்சிட்டோம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. தூதுவளையை வடையாக செய்யும் போது அதோட கசப்பு தன்மை இருக்காது. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் தூதுவளையில் தான் இந்த வடையை செஞ்சோன்றது தெரியாது, நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். தூதுவளை இலையில் கிறிஸ்பியான வடை ஆரோக்கியமான முறையில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி உள்ளே வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்குங்க. இது போல் வடையாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு இந்த வடையை டேஸ்ட்டு பார்க்குறேன். கிறிஸ்பியாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.